வணக்கம், நான் தான் ஷாம்லா பகவதி ஹெர்பல்ஸ்லேருந்து பேசுகிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு சொன்னாக்கா மகாவில்வம் இருந்தாலும் சரி, கண்ணு வில்வம் இருந்தாலும் சரி, எப்படி ஹெர்பல் வாட்டர் இன்ஃபியூஷன் செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுவும் ஒரு காப்பர் பாட்டில் பயன்படுத்தி நம்ம இந்த வாட்டர் இன்ஃபியூஷன் செய்வோம். ஓகேங்களா? ஸோ இது மகாவில்வம் கொழுந்து இலையாக பார்த்துக்குங்க. அப்போ தான் நீங்கள் அந்த இலையை சியூ பண்ணி சாப்பிட்றலாம். சரி, கொஞ்சம் சின்ன இலையாக கொழுந்து இலையாக. அதே மாதிரி 3 கண்ணு வில்வம் இருந்தாலும் சரி, கொழுந்து இலையாக ஒரு நாளைக்கு அந்த ஒரு கொழுந்து கூட நீங்கள் சாப்பிடலாம், ஒரு மூலிகை காலையிலே. சரிங்களா? ஸோ இது டேஸ்ட் கசப்பு கிடையாது. இது ஆப்பிள் டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். மென்று சாப்பிடும்போது கசப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இந்த வில்வம் நீங்கள் காப்பர் பாட்டிலில் ஓவர் நைட் போட்டு வச்சிட வேண்டியதான். ஓகேங்களா? ஸோ இலையை சுத்தமாக கழுவிட்டு காப்பர் பாட்டிலில் போட்டுருங்க. ஓவர் நைட் இன்ஃபியூஷன். இந்த ஹெர்பல் மட்டும் இல்லை, நிறைய ஹெர்ப்ஸ் பயன்படுத்தி இந்த காப்பர் பாட்டில் பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம். ஸோ இது நல்லா தண்ணி பிடிச்சிக்கோங்க. தண்ணி பிடிச்சிட்டு அந்த மகாவில்வத்தை நான் உள்ளே போட்டுருவேன். ஓகே. ஸோ ஓவர் நைட் மறுநாள் காலையில் ஏஞ்சோடனே அட்லீஸ்ட் அந்த தண்ணி ஒரேடியாக நம்ம குடிச்சு முடிக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 500 ml குடிச்சிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு இன்னொன்று ஒரு மீதி பேலன்ஸ் இருக்கும், அதை குடிச்சு முடிச்சிடலாம் நீங்கள். சரிங்களா? ஸோ இது டெய்லி ஒவ்வொரு மூலிகையும் நீங்கள் மாற்றி போட்டு நீங்கள் குடிக்கலாம். காப்பர் பாட்டிலில் மூலிகை போட்டு அந்த தண்ணியை நீங்கள் அருந்தும் போது அதோட எஃபிகசி 3 times more கம்பேர்ட் டு நார்மல் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ். ஸோ இது ஒன்றும் பெட்டரான ஒரு வழிமுறை. ஆன்டி ஏஜிங், உங்களோட இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணோம். ரெண்டாவது என்னன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு அந்த காம்னஸ் கொடுக்கும். ஓகே, இந்த தண்ணி நீங்கள் காலையிலே குடிக்கும் போது ஒரு கிளாரிட்டி, மனசில் கொஞ்சம் காமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேறு மூலிகைலாம் உங்களுக்கு என்ன விருப்பமோ இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, லீமா பொருள் கூட போட்டுக்கலாம். அதோட டவுன், அதோட இலைகளை பயன்படுத்தலாம். லீமாவோட லைமை அந்த இலையை கூட நீங்கள் இந்த வாட்டர் இன்ஃபியூஷன் போடலாம். சிராய் இலையை போடலாம். வேப்பிலை கொழுந்து இலையை மட்டும் நீங்கள் அது இன்ஃபியூஷன் வாட்டர் போடலாம். ஏன்னா வேப்பிலை நீங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்க தான் செய்யும். அதே மாதிரி சிராய் பயன்படுத்தலாம். சிராய் அதோட தண்டை தட்டிட்டு நல்லா இடிச்சிட்டு அது உள்ள போட்டுடலாம். ஸோ இது மட்டும் இல்லை, துளசி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். கற்பூரவள்ளி, அப்புறம் இன்னும் நிறையா மூலிகை இலை இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம பாரம்பரியத்தில் நிறையா ஹெர்ப்ஸ் ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி நீங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அரச மரம், வேப்பிலை மரம், வில்வ மரம், பல மூலிகை மரம் நீங்கள் கோயிலில் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் அழியக்கூடாது, அழிஞ்சி போகக்கூடாது. இது நன்மைகள் நம்ம மறக்கக்கூடாது. இதில் நிறையா மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால தான் இந்த கோயிலில் ஒரு ப்ரிசர்வ் மெத்தட், ஒரு ப்ரிசர்வ், அதாவது இந்த மூலிகைலாம் அப்படியே காண போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு செடியை வச்சு ஒரு அடையாளம். ஸோ இந்த ஒவ்வொரு மூலிகையும் பாதுகாக்க